மக்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ரெகுலராக வந்து இந்த கமெண்ட் ரியாக்ஷன், அதாவது கேனிங் பனிஷ்மெண்ட்டோட கமெண்ட் ரியாக்ஷன் வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். நிறைய வந்து நம்ம கேனிங் பனிஷ்மெண்ட், சிங்கப்பூர் அந்த மாதிரி கேனிங் பனிஷ்மெண்ட், நிறைய ஸ்கூல் கேனிங் பனிஷ்மெண்ட் இந்த மாதிரி நிறையா பார்த்துட்ருக்கோம். நம்ம இப்போ ஒரு வித்தியாசமான விஷயம் அப்படின்னா, பொண்ணுக்கு கேனிங் பனிஷ்மெண்ட், அதுவும் ஸ்கூலில் பொண்ணுங்க கேனிங் பனிஷ்மெண்ட் கொடுத்ததே வந்து வெளியில் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அதுவே வந்து அவ்வளோவா பொண்ணுங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, பொண்ணுங்க வந்து கொஞ்சம் சாஃப்ட் அப்படி இப்படின்னு நம்ம நிறைய சொல்லிட்டு இருந்தோம். பொண்ணுங்களுக்கு ஸ்கூல்லையே கேனிங் பனிஷ்மெண்ட் கொடுக்காத நம்ம நாட்டில், அதுவும் இந்தியாவில் போலீஸ் ஸ்டேஷனில், அதுவும் ஒரு ஸ்கூல் படிக்கிற 12th பொண்ணுக்கு கேனிங் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நான் படித்தேன். அதை தான் உங்களுக்கு இங்கே சொல்லலாம் அப்படின்னு நான் வந்திருக்கேன். இதை நான் சொல்லி முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதை சொல்லி முடித்ததுக்கப்புறம் இன்னொரு ட்விஸ்டடான ஒரு விஷயமும் நான் சொல்கிறேன். இது என்ன அப்படின்னா, 1996 காரைக்காலில் ஒரு பொண்ணு அவங்க ஸ்கூலில் படிச்சுட்ருக்காங்க. ஸ்கூல் பக்கத்தில் வந்து பொட்டிக்கடலாக இருக்கும். 1996 பார்த்துக்கோங்க. இன்னொன்று எனக்கு இதில் நம்ப முடியாத விஷயம் என்னென்னா, இப்போவே நம்ம பொண்ணுங்க வந்து அது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு அவ்வளோ இதாக பார்த்துட்ருக்கும்போது 1996 வந்து பொண்ணுங்க ரொம்பவுமே ஒரு மூடி டைப்பாக இருந்திருப்பாங்க. ரொம்பவுமே வந்து அவங்கள வாட்ச் பண்ணிகிட்டே இருந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் அவங்க வந்து கேங்காக வந்து ஸ்கூலை கட்டச்சிட்டு வெளியில் வருவேன், வெளியில் வந்து நம்ம சிகரெட் பிடிப்போம், கேங்காக சிகரெட் பிடிப்போம் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னால் சுத்தமாக நம்பவே முடியல. எனக்கு நம்புறதுக்கு தோணவே இல்லை. நான் ஒரு 90s கிட்ஸு, என்னாலே நம்ப முடியல. அவங்க வந்து 96 படித்தேன்னு சொல்கிறாங்க, +2. என்னால் நம்ப முடியல. உங்களுக்கு அதை நம்ப முடியல அப்படின்பாங்க. ஆனால் அது ரியல் லைஃப்பில் ரியலாக நடந்த ஸ்டோரி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அவங்க சிகரெட் பிடிப்பாங்களாம். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, யாருமே இல்லாமல், அந்த கேங் இல்லாமல் இவங்க தனியாக வந்து வெளியில் வந்து சிகரெட் பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கும்போது அவங்க காலையிலேயே அந்த ப்ரேயர் டைமில் அந்த சிகரெட் பிடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சிகரெட் பிடிக்கும்போது ஒரு போலீஸ் வந்து பார்த்துட்டாங்க, ஒரு லேடி போலீஸ் பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அந்த போலீஸ் பக்கத்துலேயே தான் இருந்திருக்கு போலீஸ் ஸ்டேஷன். ஒரு 500 மீட்ரு பக்கத்துலேயே தான் போலீஸ் ஸ்டேஷன் இருந்திருக்கு. அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. நீ பண்ணுறது வந்து பெரிய தப்பு, இது வந்து ஒரு விதி மீறல், இது வந்து சட்டப்படி ரொம்ப தப்பு அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு இன்னொன்று என்னென்னா, அவங்க ஸ்கூல் பக்கத்தில் தான் இருந்திருக்காங்க. ஒன்று அந்த பொண்ணு ஒரு மேஜர் ஆகாத ஒரு சின்ன பொண்ணு தான், ஸ்கூல் படிக்கிற பொண்ணு. அவங்க வந்து ஸ்கூலில் கூப்பிட்டுட்டு போய் அவங்க பனிஷ்மெண்ட் பண்ணியிருக்கணும். அவங்க பிரின்ஸிபல் டீச்சர்ஸ்கிட்ட சொல்லியிருக்கணும், இல்லையா அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட போயிட்டு சொல்லியிருக்கணும். சொல்லப்போனால் அவங்க ஸ்கூல் தான் பக்கத்தில் இருக்குது, ஸ்கூலில் சொல்லி தான் ஸ்கூலில் வந்து பேரண்ட்ஸ் வர சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க ஒரு 12th படிக்கிற யூனிஃபார்மோட இருக்கிற ஒரு ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படின்னு அந்த பொண்ணே சொல்கிறாங்க. இதுவுமே என்னால் நம்பவே முடியல. அதுவும் 1996 அப்படின்றபோது ஒரு பொண்ணு அப்படின்றபோது சிகரெட் பிடிச்சதே நம்ப முடியலன்றபோது அந்த பொண்ணை வந்து அவங்க வார்ன் பண்ணி அனுப்பியிருக்கலாம். ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்பவே முடியல. போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறம் இந்த பெஞ்சில் உட்காரு, போயிட்டு எஸ்ஐ மேடம் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு எஸ்ஐ மேடம் போய் பார்த்தா, எஸ்ஐ வந்து ரொம்ப பிஸியாக இருந்ததால் திட்டியிருக்காங்க. நீ பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அந்த தப்பெலாம் நீ வந்து பண்ணலாமா, பொண்ணுங்க இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கலாமா, உன் வீட்டுக்கு தெரிஞ்ச எவ்வளோ பிரச்சனை ஆகும், உன் ஸ்கூலுக்கு தெரிஞ்ச எவ்வளோ பிரச்சனையாகும், உன்னை நான் கோர்ட்டில் போயிட்டு ஒப்படைக்க போகிறேன், நீ கோர்ட்டுக்கு போறியா இல்லை நான் கொடுக்குற தண்டனை ஏற்றுக்கிறியா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அந்த பொண்ணு ரொம்ப பயந்துட்டு, ஸ்கூலில் தெரிஞ்சிடும், அதேமாதிரி வீட்டில் தெரிஞ்ச ரொம்ப பிரச்சனையாயிரும், சிகரெட் பிடிக்கிறது தெரிஞ்சால் ரொம்ப பிரச்சனையாயிரும் சொல்லிட்டு என்னை வந்து நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரி போய் உட்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணை வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டு ஒரு நர்ஸு வந்து செக் பண்ணியிருக்காங்க. உன்னோட ஃபேண்ட்டெல்லாம் கழட்டு, இன்னர்லாம் கழட்டுன்னு சொல்லிட்டு அவங்க பெட்டக்ஸில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிலாம் செக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப புதுவிதமாக இருக்குது. இதெல்லாம் வந்து இவங்க கோர்ட்டுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு, இப்போ சிங்கப்பூரில் வந்து கோர்ட்டில் கொடுக்குற ஒரு தண்டனை 24 பெரம்படி வரைக்கும் கொடுக்கலாம். அதுவும் வந்து பசங்களுக்கு தான். அதுவும் வந்து அவங்க ஃபுல்லாக இன்னர்லாம் கழட்டிட்டு பெட்டெக்ஸில் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல தான் வந்து எலும்பு இருக்காது, மோஸ்ட்லி சதை இருக்கும். சப்போஸ் பெரும்பாலும் அடித்து சதை கிழிச்சா கூட சதை மட்டும் தான் கிழியும், வலி அதிகமாக இருக்கும். தண்டனை சிவியராக இருந்தாலும் அவங்களுக்கு வேறு எஃபெக்ட் எதுவும் வராது. இன்னொன்று வந்து அவங்க உயிருக்கு பிரச்சனை வராது. இதெல்லாம் வந்து அவங்க பசங்களுக்கு தான் பண்ணுறாங்க. இங்கே நம்ம தமிழ்நாட்டில், நம்ம அதுவும் காரைக்கால் அப்படின்றபோது நம்ம இந்தியாவில் பொண்ணுங்களை வந்து ரொம்ப பெருசாக பேசுவாங்க. பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்க மாட்டாங்க. அதுவும் வந்து கோர்ட்டுக்கு போகாமல், வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல், ஸ்கூலுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமல் ஒரு பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு இந்த மாதிரி தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறத என்னால் நம்ப முடியல. ஆனால் அந்த பொண்ணை தான் சொல்லியிருக்காங்க. அவங்கள வந்து செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணதுக்கப்புறம் அவங்க நினச்சிருக்காங்க, நம்மளை இந்த மாதிரி போட்டு அடித்தாங்க, நம்ம வெளியே கற்றணும்னு எல்லாம் கேட்குமோ, அசிங்கமாக இருக்குமோ நினச்சிருக்காங்க. ஆனால் அது நடக்கவே இல்லை. இவங்க வந்து மேலே ஒரு ரூம் இருந்திருக்கு, போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் ஒன்று இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் ஒரு 2-3 போலீஸ் ஸ்டேஷன் வெளியிலேருந்து பார்த்துருக்கேன், ஃபஸ்ட் ஃப்ளோர்லாம் இருந்ததில்லை. 1996 காரைக்காலில் இருந்திருக்குமோ என்னமோ. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் கூப்பிட்டு போனால் ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் வந்து ஜன்னல் எதுவுமே கிடையாது, வெறும் வந்து இருட்டாக அந்த ரூம், அந்த டோர் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரூமுக்கு அந்த கான்ஸ்டபிள் கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு ஹேண்ட் கேப் போட்டுடுறாங்க. இது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். ட்ரெஸ்லாம் கழட்டிட்டு ஹேண்ட் கேப் போட்டுடுறாங்க.
போட்டுடுறாங்க. அந்த ஹேண்ட் கேப்பையுமே அங்கே வந்து அந்த வால் அந்த சுவரில் வந்து ஒரு இதில் வந்து அதோட சேர்த்து கட்டிடுறாங்க. கட்டினதுக்கப்புறம் வந்து அந்த கான்ஸ்டபிள் வந்து அடிக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க அடிக்க அது அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பொண்ணு என்ன நினச்சிருக்காங்க, ஸ்கூலில் வந்து நம்ம பெரம்படிலாம் வாங்கியிருக்கோம்ல, எப்பயும் கையில் ஒரு 5 அடி அடிச்சுட்டு அனுப்புவாங்க, அந்த மாதிரி ஒரு 5 அடி அனுப்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஃபீல் பண்ணிவிட்டு ஆனால் என்ன ட்ரெஸ்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு பெட்டெக்ஸில் அடிக்க போகிறாங்க அவ்வளோதான் சொல்லிட்டு கேஷுவலாக நின்றுட்டு இருந்திருக்காங்க. அந்த கான்ஸ்டபிள் வந்து ஒரு அடி தான் அடிச்சிருக்காங்க. ஒரு இன்ஃபார்மும் பண்ணாமல் அடிக்க போகிறேன் எதுவுமே சொல்லாமல் ஒரு அடி அடிச்சிருக்காங்க. அடிச்சோடனே இந்த பொண்ணுக்கு உயிரே போயிடுச்சு. இந்த உலகத்துலேயே இந்த பொண்ணுல அந்தளவுக்கு அவங்க அடிச்சிருக்காங்க. அடித்தோடனே ஹேண்ட் கேப் போட்டிருக்காங்க. இவங்களால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. இவங்க கத்தி கதறி தான் அழுதுருக்காங்க. இவங்க கேஷுவலாக அடிச்சிருக்காங்க. நம்ம இதெல்லாம் டெய்லி பண்ணுற வேலை தானே, இதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமான்ற மாதிரி அவங்க வந்து ஹேண்ட் கேப் ரிமூவ் பண்ணாமே அடி நொறுக்கியிருக்காங்க. 5 அடியும் அடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஃபஸ்ட் அடி எப்படி இருந்ததுன்னா 1000 இன்ஜெக்ஷனை வந்து ஒரே நேரத்தில் போட்டு ஊசி போட்டால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பெயின் இருந்ததுலாம் பயங்கரமான பெயினாக அவங்களால தாங்கவே முடியல. அவங்க 5 அடி வாங்கி அந்த 5 அடி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க அந்த ஹேண்ட் கேப் கழட்டினோடனே அவங்க வந்து சுருண்டு விழுந்துட்டாங்க. ஏன்னா முடியாதுல்ல, அதுவும் 12th படிக்கிற பொண்ணு அப்படின்றபோது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. யூனிஃபார்ம்லாம் கொடுத்து அனுப்பிட்டாங்க. வீட்டுக்கு போல அவங்க ஸ்கூல் பக்கத்தில் தான் இருந்துட்டு நடந்து ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. ஸ்கூல் ப்ரேயர் டைமில் வந்ததால் ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாம். அவங்கள ஸ்கூலில் எதுவும் கேட்கலையா என்னன்னு தெரில. ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் அவங்களால உட்காரவே முடியல. அவங்க பாத்ரூமில் போய் பயங்கரமாக கத்தி அழுதுருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமேல் வாழ்க்கையில் நான் சிகரெட் தொடவே மாட்டேன், அதுக்கப்புறம் சிகரெட்டே எனக்கு வேணாண்டா அப்படின்ட்டுலாம் வந்து ஃபீல் பண்ணி அவங்க சிகரெட் எடுத்து விட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் உங்கள்கிட்ட கேட்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோரி ஃபுல்லாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு தோன்ற விஷயம், பொண்ணுக்கு கேனிங் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத உங்களால் நம்ப முடியுதா? இன்னொன்று இந்த பொண்ணு சொல்கிற விஷயம் எல்லாமே சிகரெட் பிடிச்சேன், கேங்காக சிகரெட் பிடிச்சேன், தனியாக வந்து சிகரெட் பிடிச்சேன், அதுவும் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வந்து கூப்பிட்டு போனாங்க, அவங்க ஸ்கூலில் இன்ஃபார்ம் பண்ணலை, பேரண்ட்ஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலை, இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்திருக்குமா, ஒரு வேளை நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு என்னால் நம்பவே முடியல. நீங்கள் இதை வந்து நம்புறீங்களா நம்பலையா? சப்போஸ் இப்படி உங்களுக்கு நடந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? கையில் காலில் விழுந்திருப்பீங்களா, இல்லை கோர்ட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருப்பீங்களா, இல்லை பெரம்படி வாங்கியிருப்பீங்களா? இன்னொன்று, இது என்னால் முழுசாக பேசி முடிக்கிற வரைக்குமே நம்பவே முடியல. நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலோ, இல்லை நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஸ்டோரி படிச்சிருந்தாலோ, இல்லை வீடியோஸ் பார்த்துருந்தாலோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் அதை பற்றி பேசலாம். பாய்.